கூடிய கவரிங் நகைங்கள்லாம் ஒரு மாதிரி அழுக்காவோ அதில் இருக்க கலர் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட நம்ம என்னத்தை ஆட் பண்ண போகிறோம்னா, இது போல் டூத் பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். டூத் பேஸ்ட்டை ஆட் பண்ணி அந்த புளியும் அந்த பேஸ்ட்டையும் நல்லா கரைச்சிட்டு நம்ம எந்தெந்த பொருளை நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆக்க போகிறோமோ இந்த கவரிங் நகைகள் எல்லாத்தையும் அந்த புளி தண்ணியில் போட்டு நல்லாவே தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ அப்படியே ஒரு மங்கலாக எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். பண்ண போகிறோம்னா அந்த செயினையும் வளையலையும் நல்லா பாலிஷ் போட்டு இன்னும் மெருகு போட தேவையில்லையா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இது போல் மஞ்சள் கலந்த தண்ணியில் நல்லா மஞ்சளில் போட்டு நல்லா திக்காக இது போல் குழப்பிட்டு இதில் ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த வளையலையும் இந்த செயினையும் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கழுவி எடுத்தோம்னா நம்ம வளையலும் செயினும் கடையில் கொடுத்து மெருகு போட்டால் எந்த அளவுக்கு பல பலன்னு ஷைனிங்காக இருக்கும், ஸோ அதே மாதிரி இருக்கும்.